Hello friends, welcome to Jessie's family. இந்த வீடியோல வீட்லயே சிக்கன் தந்தூரி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுக்காக நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். அதனால பெரிய பெரிய துண்டுகளா வெட்டி வாங்கிக்கோங்க. அது கொஞ்சமா மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இதுல இந்த மாதிரி கீரல் போட்டுக்கங்க. அப்பதான் நம்ம போடுற மசாலா வந்து நல்லா உள்ள இறங்கும். ஃபர்ஸ்ட் இதில் அரை எலுமிச்சம்பழ சாறு, அது கூட அரை ஸ்பூன் உப்பு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா அதில் கலக்கி விட்டுருங்க. அது கொஞ்சம் நேரம் ஊறணும். அப்போ தான் அதில் வந்து நல்லா உப்புலாம் பிடிக்கும். ஒரு 10 நிமிஷம் அதை ஊற வச்சிடலாம். இதுக்கடுத்து தேவையான மசாலா தயார் பண்ணலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1/4 கப் தயிர், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கடுத்து மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். ரொம்ப போட்டால் கலர் வராது. 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எந்த வித கட்டிகளும் இல்லாமல் நல்லா அதை கலந்து விட்டுடலாம். இது கூட அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. அது கூட 2 ஸ்பூன் எண்ணெய், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் எடுத்துக்கலாம். இந்த சிக்கனில் மசாலா போட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அதை போட்டுக்கலாம். ஒவ்வொரு பீஸாக எடுத்து மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அதை தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதில் நான் கலருக்காக ரெட் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மிளகாய்த்தூளை வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கலர் நல்லா கிடைக்கும். நான் நார்மல் மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணியிருக்கனால நான் ஃபுட் கலர் போட்டிருக்கேன். இதில் எல்லா பக்கமும் மசாலா போட்டாச்சு. இதை இப்போ ஊற வைக்கணும். இதை வந்து குறைஞ்சபட்சம் 6லேருந்து 8 மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் அதில் நல்லா மசாலாலாம் இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் 6 மணி நேரத்துக்கு. ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜிலேருந்து நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மசாலா எப்படி நல்லா ஊறி இருக்குன்னு. உங்களுக்கு பார்த்தாவே நல்லா தெரியும். அந்த மசாலா எப்படி அந்த சிக்கன் எல்லாமே நல்லா ஒட்டிருச்சு பாருங்கள். ஒரு பேன் எடுத்து அது நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி காய விட்டுடலாம். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம சிக்கன் எடுத்து போட்டு பொரிச்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சிக்கன் வைக்கிறேன். ரெண்டு பீஸ் மட்டும் போடுறேன். இன்னொரு பீஸு நான் ஓவனில் செஞ்சு காமிச்சிடுறேன். இன்னொரு பீஸ் ஓவனில் வச்சிடலாம். ஓவனில் நான் 220 டிகிரி செல்சியஸ் 15 நிமிஷம் டைம் வச்சுருக்கேன். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த சிக்கனை திருப்பி போட்டுட்டு மறுபடியும் ஒரு 15 நிமிஷம் வேக விட்டுடணும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை திருப்பிடலாம். தீ வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கு மேலே வச்சிடாதீங்க. வச்சிங்கன்னா கரிஞ்சிரும் சீக்கிரம். கொஞ்சம் மெதுவாக தான் வேக விடணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா இதை திருப்பி போட்டு வேக விட்டுக்கலாம். பேனில் எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா திருப்பி போட்டு வேக விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா வேகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பேனில் செய்கிறது ஓவனில் செய்கிறது 2 டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட 25 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நம்ம ஓவனில் வச்சதும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் எடுத்துடலாம். இதோ சூப்பரான சுவையான சிக்கன் தந்தூரி வீட்டிலேயே தயார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜெஸ்ஸிஸ் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.